வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி போயிட்டுருக்கிற பிளேஸ் தான் ஒரு பீச். அபுதாபியில் குதிரையாத்துன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பீச் ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்ரி நவம்பர் டு டிசம்பர் மந்த் இங்கே எல்லாருமே விசிட் பண்ணுவாங்க ஃபேமிலியாக. ஸோ ஒரு ஒர்த்தான பிளேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஃபேமிலியாக வந்தால் நிறையவே ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஃபுட் கொண்டு வந்து இங்கே சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் யுஏஇ நேஷ்னல் டேன்னு வந்துட்டால் இங்கே எல்லாமே இருக்கும். ட்ரோன் ஷோ இருக்கும், ஸோ ஃபயர் ஒர்க்ஸ் இருக்கும், ஸோ எல்லாமே இருக்கும். வந்து ஃபேமிலியாக கிட்ஸ் கூட வந்து ப்ளே ஏரியா நிறையவே இருக்குது. ஸோ நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஸோ ஃபேமிலியாக இருக்கிறவங்க இந்த இடத்த தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. முக்கியமாக அபுதாபியில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. ரொம்ப ஒரு நல்ல பிளேஸ். அண்ட் போட்டிங்ஸ் இருக்குது. கேஷ் கொடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும், பட் ஒர்த்தாக இருக்கும். அண்டு நிறைய பிளேஸ் இருக்குது. ஸோ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு போங்க. தேங்க்யூ.